ಪ್ರೀತಿಯ ಆತ್ಮೀಯ ಆದರಣೀಯ ವೀಕ್ಷಕರಿಗೆ ಎಲ್ರಿಗೂ ಎಂದಿನಂತೆ ನಿಮ್ಮ ಅಚ್ಚುಮೆಚ್ಚಿನ ಗೋಲ್ ಟೈಮ್ ಇನ್ ಪೀಸ್ಫುಲ್ ಲೈಫ್ ಕಾರ್ಯಕ್ರಮಕ್ಕೆ ತುಂಬ ಹೃದಯದ ಸ್ವಾಗತ. ಚಿನ್ನದಂತ ಜೀವನ ನೆಮ್ಮದಿಯ ಜೀವನ ಬೇಕು ಅಂದ್ರೆ ನಮ್ಮ ಕಾರ್ಯಕ್ರಮ ವೀಕ್ಷಿಸ್ತಾರೆ. ಇದರಲ್ಲಿ ಬರುವಂತ ಹಲವಾರು ಟಿಪ್ಸ್ ನ ನೀವು ಫಾಲೋ ಮಾಡಿ ಅದರಲ್ಲಿ ನಿಮಗೆ ಪುಣ್ಯ ಅಥವಾ ಅದರಲ್ಲಿ ಬರುವಂತ ಫಲಿತಾಂಶ ಇಂದ ನಿಮ್ಮ ಸ್ನೇಹಿತರಿಗೆ ಹೇಳಬಹುದು, ನಿಮ್ಮ ಬಂಧುಗಳಿಗೆ ಹೇಳಬಹುದು, ಅವರಿಗೂ ಕೂಡ ಹೇಳೋದ್ರಿಂದ ಅವರಿಗೆ ಒಳ್ಳೆಯದಾದ್ರೆ ಆ ಒಂದು ಒಳ್ಳೆ ಫಲ ನಿಮಗೆ ಸಿಗುತ್ತೆ, ಒಳ್ಳೆದಾಗ್ಲಿ ಅಂತ ಹೇಳ್ತಾ ನಮ್ಮ ಇವತ್ತಿನ ಕಾರ್ಯಕ್ರಮದಲ್ಲಿ ಯಾವ ವಿಚಾರ ಬಹಳ ಚೆನ್ನಾಗಿ ಹೇಳ್ತಾರೆ. ಲೈಫ್ ಅಲ್ಲಿ ಚೇಂಜ್ ಬೇಕು, ಬದಲಾವಣೆ ಬೇಕು, ಒಂದು ಹೊಸ ಬೆಳಕು ಬೇಕು, ಒಂದು ಹೊಸತನ ಬೇಕು ಅಂತ. ಈಗ ಹೊಸ ವರ್ಷ ಬರ್ತಾ ಇದೆ, ಅದರ ಜೊತೆ ಜೊತೆಯಾಗಿ ಈ ಒಂದು ಸೂರ್ಯ ಗ್ರಹಣ ಆದ ನಂತರ ಆಗುವಂತ ಬದಲಾವಣೆ ನಮ್ಮ ಜೀವನದಲ್ಲಿ ಯಾವ ತರ ಹೊಂದ್ಕೋಬಹುದು, ಇವತ್ತು ನಮ್ಮ ಕಾರ್ಯಕ್ರಮದಲ್ಲಿ ಆ ಬದಲಾವಣೆಯ ಬೆಳಕು ಹೇಗೆ ನೀವು ಕಾಣಬಹುದು ಅಂತ ಎಸ್ ಮಹಾಶ್ರೀ ರಾಜನ್ ಅವರು, ಇಂಡಿಯಾಸ್ ನಂಬರ್ 1 ಸ್ಪೆಷಲಿಸ್ಟ್ ಅಂಡ್ ಜೀನಿಯಸ್ ಇನ್ ವಾಸ್ತು ನ್ಯೂಮರಾಲಜಿ ಅಂಡ್ ಜರ್ಮನಾಲಜಿ ಅವರ ಬಗ್ಗೆ ಕೇಳೋಣ. ವಣಕಂ ಸರ್. நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம். மாவ சிவ, இந்த நிகழ்ச்சியில் நிறைய நம்ம கருத்துக்கள் பேசிட்டு இருந்தோம். இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம், ஸோ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணோன்னா, இந்த பால்ம் ட்ரீ இருக்குது, பனைமரம் இருக்குது, இந்த பால்ம் ட்ரீயோட லீஃபை எடுத்துட்டு ஒரு த்ரெட்டில் கட்டி இங்கே நெத்தியில் கட்டிக்கணும். இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்லோகன் இருக்குது, அந்த ஸ்லோகனை வந்து அந்த பனை ஓலை மீது எழுதப்பட்டு அதில் கட்டிக்கணும். கட்டிட்டு அந்த சூரிய கிரகணம் ஆர் சந்திர கிரகணம் வர டைமில் கட்டிக்கணும். அது முடிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த பனை ஓலையை வந்து நம்ம வந்து தண்ணியில் விட்டுறணும். அந்த பனை ஓலையை ஃபஸ்ட்டு வந்து வாட்டரில் கழுவணும், அதுக்கப்புறமேட்டு பன்னீரில் கழுவணும், அதுக்கப்புறம் மஞ்சளில் கழுவணும், அதுக்கப்புறமேட்டு சில்வர் ஒரு பாயிண்டில் அந்த ஊசியில் அதில் அப்படியே எழுதணும், அந்த ஸ்லோகன் எழுதணும். அந்த ஸ்லோகன் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆஃபீஸ் காண்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நினைக்கிறேன் அந்த ஸ்லோகன் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாரு. ஆஃபீஸ் நம்பர் 07373740027, இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்லோகனை வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறார். இந்த மாதிரி பண்ணுறதுனால இந்த சூரிய கிரகணத்தால் வரக்கூடிய நெகட்டிவிட்டி குறையுது, பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2, இந்த தோஸ் ஆர் ப்ரெக்னென்சி டைமில் என்னென்னா, இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்தினால என்னென்னு கொஞ்சம் ஹெல்த்தில் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் க்ரியேட் ஆகும். இது வராமல் இருக்கிறதுக்கு அந்த பனைமரத்து ஓலையில் எழுதப்பட்ட அந்த ஸ்லோகன் வந்து உங்களுக்கு ப்ரெசர்வ் பண்ணும். நீங்களே செக் பண்ணி பார்க்கலாம், அந்த சூரிய கிரகணம் ஆரம்பிக்கும் போது அந்த லீஃபு அப்படியே நம்ம நெத்தியில் டைட்டாக பிடிச்சிக்கும். அந்த சூரிய கிரகணம் விட்டவொடனே ஆட்டோமேட்டிக் நெத்தியிலேருந்து ஆட்டோமேட்டிக்காக அதை கீழே விழுந்துடும். ஸோ அதுக்கு அந்த மாதிரி பவர் இருக்குது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரிசல்ட் ஃபஸ்ட் கிளாஸ்.
ಸೊ ಪ್ರೀತಿಯ ಪ್ರೇಕ್ಷಕರೇ, ಪ್ರತಿಯೊಬ್ಬರು ಕೇಳೋದು ಸೂರ್ಯ ಗ್ರಹಣ ಇರ್ಬೋದು, ಚಂದ್ರ ಗ್ರಹಣ ಇರ್ಬೋದು, ಆ ಒಂದು ವೇಳೆಯಲ್ಲಿ ಸಮಯದಲ್ಲಿ ತಾವೇನ್ ಮಾಡಿದ್ರೆ ನಿಮಗೆ ಯಾವುದೇ ತರ ದೋಷ ಇರಲ್ಲ, ನೆಗೆಟಿವಿಟಿ ಇರಲ್ಲ, ಒಳ್ಳೆ ಒಂದು ಫಲ ಸಿಗುತ್ತೆ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ. ನಿಮಗೆಲ್ಲರೂ ಗೊತ್ತಿರೋ ಹಾಗೆ ಪಾಮ್ ಟ್ರೀ ಹೇಳ್ತಾರಲ್ಲ, ಆ ಒಂದು ಎಲೆಗಳನ್ನ ತಗೊಂಡ್ಬಂದು ತಾವು ಮೊದಲನೇದಾಗಿ ನೀರಲ್ಲಿ ಶುದ್ಧಿ ಮಾಡಿಬಿಟ್ಟು, ಆಮೇಲೆ ಅರ್ಶನದಲ್ಲಿ ಶುದ್ಧಿ ಮಾಡಿಬಿಟ್ಟು, ಆಮೇಲೆ ರೋಸ್ ವಾಟರ್ ಅಂತ ಹೇಳ್ತಾರಲ್ಲ ಪನ್ನೀರ, ಆ ನೀರಲ್ಲಿ ಶುದ್ಧೀಕರಣ ಮಾಡಿಬಿಟ್ಟು ಅದನ್ನು ಒಂದು ಸ್ಲೋಗನ್ ಕೊಡ್ತಾರೆ. ಆ ಸ್ಲೋಗನ್ನ ಆ ಒಂದು ಇದರಲ್ಲಿ ನೀಡಲ್ ಅಂತ ಹೇಳ್ತೀವಲ್ಲ, ಆ ನೀಡಲಲ್ಲಿ ಆ ಸ್ಲೋಗನ್ನ ಬರೆದು ತದನಂತರ ಒಂದು ದಾರದಲ್ಲಿ ಕಟ್ಟಿ ನಿಮ್ಮ ಹಣೆ ಮೇಲೆ ಕಟ್ಕೋಬೇಕು. ಅದಕ್ಕಿಂತನೂ ಹೆಚ್ಚಾಗಿ ಬಹಳಷ್ಟು ವಿಜ್ಞಾನ ಅಂತ ನಾವು ಹೇಳ್ತೀವಿ, ಸೈನ್ಸ್ ಅಂತ. ನೀವು ಆ ಪಾ ಮೇಲೇ ಬರೀ ಹಣೆ ಮೇಲೆ ಇಟ್ಟು ನೀವು ನೋಡ್ಬೋದು, ಆಗ ಸೂರ್ಯಗ್ರಹಣ ಅಥವಾ ಚಂದ್ರಗ್ರಹಣ ಟೈಮಲ್ಲಿ ಎಲೆ ತಮ್ಮ ಹಣೆಗೆ ಅಂಟ್ಕೊಂಡಿರುತ್ತೆ, ಅದು ಗ್ರಹಣ ಬಿಟ್ಟ ತಕ್ಷಣ ಎಲೆ ಬಿದ್ದು ಬಿಡುತ್ತೆ. ಇದನ್ನು ನೀವು ಕಟ್ಟೋದ್ರಿಂದ ನಿಮ್ಮ ಜೀವನದಲ್ಲಿ ನೆಗೆಟಿವಿಟಿ ಬರಲ್ಲ. ಎಲ್ಲದಕ್ಕಿಂತ ಹೆಚ್ಚಾಗಿ ಹೇಳ್ತಾರೆ ಸೂರ್ಯಗ್ರಹಣ ಇರ್ಬೋದು, ಚಂದ್ರಗ್ರಹಣ ಇರ್ಬೋದು, ಪ್ರೆಗ್ನೆಂಟ್ ಲೇಡೀಸ್ ಅಂದರೆ ಗರ್ಭಿಣಿಯರು ಮನೆಯಿಂದ ಹೊರಗೆ ಹೋಗಬಾರ್ದು, ಯಾಕಂದರೆ ಮಗುಗೆ ಎಫೆಕ್ಟ್ ಆಗುತ್ತೆ, ಹೆಲ್ತ್ಗೆ ಎಫೆಕ್ಟ್ ಆಗುತ್ತೆ, ಮಗುವಿನ ಆರೋಗ್ಯ ಸಮಸ್ಯೆ ಬರುತ್ತೆ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ. ಅವ್ರಿಗೆ ಮಾತ್ರ ಇದು ಬಹಳ ಉತ್ತಮವಾದ ಫಲ ಅಂತ ಹೇಳ್ಬೋದು. ಆ ಥರ ಮಾಡೋದ್ರಿಂದ ಒಳ್ಳೆಯದಾಗುತ್ತೆ. ಅದಾದ ನಂತರ ಸೂರ್ಯಗ್ರಹಣ ಚಂದ್ರಗ್ರಹಣ ಬಿಟ್ಟಾದಮೇಲೆ ಅದನ್ನು ತೆಗೆದು ಓಡೋ ನೀರಲ್ಲಿ, ಹರಿಯೋ ನೀರಲ್ಲಿ ಬಿಟ್ಬಿಡ್ಬೇಕು. ಈ ಥರ ಮಾಡೋದ್ರಿಂದ ಒಳ್ಳೆಯ ಒಂದು ಫಲ ಸಿಗುತ್ತೆ. ಪ್ರೀತಿಯ ಪ್ರೇಕ್ಷಕರೇ, ನಿರ್ಯ ಪೇರ್ ಕೇಕ್ರಾರ್ ಸರ್, ಎಂದೆಂದ ನಾಳೆ ಹೆಂಗೆಂಗೆ ವರಾರ, ಅಪಾಯಿಂಟ್ಮೆಂಟ್ ಏನು, ಇವಳ ಪ್ರಚನೆ ಇರ್ಕ, ಅವಳ ಪ್ರಚನೆ ಇರ್ಕ, ಎಂಗ್ಳಕ್ಕೆ ಅದು ಸೊಲ್ಯೂಷನ್ ವೇನು ಮೇಡಮ್, ಲೈಫ್ಲೆ ನೆಮ್ಮದಿ ವೇನು, ಶಾಂತಿ ವೇನು, ನಲ್ಲ ಬಡಿ ಲೈಫ್ ಪೋನು, ಪಾಸಿಟಿವ್ ಎನರ್ಜಿ ವೇನು ಸೊನ್ನಿಟ್ಟು ನಿರ್ಯ ಪೇರ್ ಕೇಕ್ರಾರ್. ಸೊ ನಿಂಗೆ ಎಣ್ಣ ಪಾಣನು ನಾ ಹಿಂಗೆ ಇಪ್ಪೋ ಅವ್ರ ನಂಬರ್ ಕೊಡ್ಕ್ರೆ, ಅಂದ ನಂಬರ್ ನಿಂಗೆ ಕಾಲ್ ಪಣಿಟ್ಟು ಸರ್ ಪಾಂಡಿಚೇರಿ ಎಪ್ಪೋ ವರಾರ, சென்னை எப்போ விசிட் பண்ணுறாரு, பெங்களூர் எப்போ விசிட் பண்ணுறாரு, அப்புறமா வெல்லூர் எப்போ விசிட் பண்ணுறாரு, எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க பிஏ உங்களுக்கு கொடுக்குறாரு. நீங்கள் என்ன பண்ணணும், 0737374002 7 இந்த நம்பர் நீங்கள் கால் பண்ணால் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கிடைக்கிறது. சார், நிறைய பேர் சொல்கிறாரு லைஃப்பில் அந்த சேஞ்ச் வேணும், ஒரு ஒரு காம்பினேஷனுக்கு ஒரு ஒரு அந்த நேமுக்கு ஒரு ஒரு இயர்லி டெம்பிள் போகணும் சொன்னிட்டு இருக்கு. ஆனால் இப்போ ஒரு காலர் இருக்காரு, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்போ ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட பேசிட்டு அப்புறமா நாங்கள் இதை பற்றி பேசலாம். ஹலோ, ஹலோ, பிளட் குரூப் சொல்லுங்கம்மா. ஓ ஓ பாசிட்டிவ் மேடம். டோர் ஃபேஸிங் ஈஸ்ட் மேம். பிரணவ் என்ன பண்றார்மா? இங்க 12th ஸ்டாண்டர்ட் மேம். அவனு 12th ஸ்டாண்டர்டா? பிளஸ் 2 3rd. ஐயோ, 3rd ஸ்டாண்டர்டா? ஆமா மேம். என்ன கேக்குன பிரணவ் பத்தி பேசுங்கம்மா சார் கிட்ட. நமஸ்காரம் மவ சிவ. நமஸ்காரம் சார் மவ சிவ. நாங்க வருஷம் வருஷம் ஈச்சமலை கோயிலுக்கு போயிட்டு வரோம் சார். நன்றி நன்றி நன்றி. தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ. வடமேற்கு மூலை அந்த காரரா பார்த்து பார்த்து உட்கார வச்சு தான் படிக்க வைக்கணும். டேபிள் அந்த மூலையில தான் போடணும், சென்டர்ல போடக்கூடாது. சரிங்க சார். பாயிண்ட் நம்பர் 1. ரெண்டாவது, டேபிள் மேல என்னன்னு கேட்டீங்கன்னா இவரை பொறுத்த வரைக்கும் ப்ளூ கலர் கிளாத் ஒன்று இருக்கணும், ப்ளூ கலர் கிளாத். ஓகே சார். ரெண்டாவது, ஒரு பல்பு வந்து என்னன்னு கேட்டா இவர் படிக்கிற ரூம்ல ஆரஞ்சு கலர்ல ஒரு பல்பு இருக்கணும். ஓகே சார். அதே மாதிரி இவரோட ரூம்ல வந்து ஒரு பெரிய ஒரு சோல்ஜர் இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ வேணும். சோல்ஜரா சார்? சோல்ஜர், அப்படியே ஒரு ஒரு வேல் கையில் வச்சுட்டு இருக்க மாதிரி ஒரு சோல்ஜர் நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஓட்ட வைக்கணும். ஓகே சார். இதை மட்டும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவரோட கிளைமேட்லாம் மாறிக்குது, கவலை பண்ணுங்கிற அவசியம் இல்லை. கொஞ்சம் ஸ்பைஸியாக கேட்பார், காரமாக கேட்பார், கொடுங்க, நோ ப்ராப்ளம். ஆமாம் சார், அப்படி தான் சார் கேட்கலாம் சார். இவருக்கு ஹாஸ்டல், இவர் பிறந்தது அமாவாசைங்க சார், இவர் ஹாஸ்டல் போடலாங்களா இல்லை வீட்லேயே படிக்க வைக்கலாமாங்க சார்? ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா அமாவாசையில் பிறந்தாவே என்னென்னா பெரிய சயின்டிஸ்ட்னு அர்த்தம். ஓகே சார், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனால் ஒரு ப்ரோவர்ப் இருக்குது, அந்த ப்ரோவர்பை சொல்லவும் கோச்சிக்கூடாது. ஆ சார்.
அமாவாசையில பிறந்தா திருடன்னு ஒரு கணக்கு இருக்கு பழைய காலத்துல சொல்லுவாங்க. ஓகே சார். துரு துரு துருன்னு இதை தூக்கி அங்க வச்சறது தூக்கி இங்க வச்சறது ஏதோ ஒண்ணு சார். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா அது அந்த காலத்துல சொன்னாங்க. இந்த காலத்துல வந்து எல்லாம் லைட் இருந்ததுனால எந்த பொருளும் திருட முடியாது. அதனால இவங்க பெரிய சயின்டிஸ்ட் ஆயிடுறாங்க. அமாவாசையில பிறந்தவங்க தான் பெரிய சயின்டிஸ்ட். ஓகே சார். அதனால அவர் அதை மட்டும் செய்ய சொல்லுங்கம்மா. சரியா இருக்கும். ஓகே சார். ரைட்டா. செவ்வாய்க்கிழமை முருகர் கோவிலுக்கு போக சொல்லுங்க. ஓகே சார். இந்த ப்ரோகிராம பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஐயோ சார், ரொம்ப வருஷமா பாத்துருங்க சார். உங்க இது யாருமே கொடுக்க முடியாது சார். உங்களை மாதிரி ஏன் இது என்ன எல்லாரும் தான் பேசுறாங்க. ஒரு சில காம்பினேஷன் தோஸ் ஓர் பானா நம்பர் செவன் காம்பினேஷன் செவன் செவன் காம்பினேஷன் லக்னத்துல கேத்து அப்படின்னு சொன்னாவே கண்டிப்பா நினைக்கிறேன் சித்தி புத்தி கணபதியை பிடிச்சிக்கணும். அதே மாதிரி என்னன்னு கேட்டீங்கன்னா தோஸ் ஓர் பானா நம்பர் ஃபோர் காம்பினேஷன் ஆர் லக்னத்துல ராகு ஆர் ஃபோர் ஃபோர் காம்பினேஷன் அப்படின்னு சொன்னாவே டெஃபினட்டா என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்க வந்து ஆதி செஷனை பிடிச்சிக்கணும். துர்காம்பால் காளியம்மன் அதெல்லாம் பிடிச்சிக்கணும். தோஸ் ஓர் பானா நம்பர் எயிட் காம்பினேஷன் ஆர் லக்னத்துல சனிமாத்மா ஆர் செவன் அண்ட் ஆஃப் நடக்குது சாடே சாத்து நடக்குது அப்படின்னு சொன்னா டெஃபினட்டா என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க கம்பல்சரி ஆஞ்சநேயரை பார்த்தே தீரணும். ரெகுலரா வந்து பார்த்தே தீரணும் ஆஞ்சநேயரை. அதே மாதிரி தோஸ் ஆர் பானா நம்பர் டூ டூ காம்பினேஷன் டூ காம்பினேஷன் டூ டூ காம்பினேஷன் ஆர் லக்னத்துல வந்து என்னன்னு சந்திரா இருக்கு அப்படின்னாவே என்னன்னு கேட்டீங்கன்னா ரங்கநாத சுவாமி இவங்க பார்த்தே ஆகணும் பெருமாளை பார்த்தே ஆகணும். இட்ஸ் அ பேசிக். இந்த பேசிக்க பிடிச்சாவே என்னன்னு ஆட்டோமேட்டிக்காக ப்ராப்ளம்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ரெண்டாவது அதுக்கப்புறம் கோச்சாரம் மாறுது அதுக்கப்புறம் மாறுது போகுது வருது அதெல்லாம் இம்மெட்டீரியல். ஓகே சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு நடுவில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சார் நான் கோவிலுக்கே போக மாட்டேன் சார், எனக்கு வருமானம் வரணும். அது எப்படி சார்? எனக்கு பிரச்சனை குறையணும், நான் மாத்திரையை சாப்பிட மாட்டேன் தலைவலி குறையணும், ஓகே நான் டானிக்கே குடிக்க மாட்டேன் எனக்கு இரும்பல் குறையணும் அப்படின்னா ஓகே இட்ஸ் பாசிபிள். ஆமா அதுதான் நான் கேக்குறேன். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா நான் துணி அயனே பண்ண மாட்டேன் நல்லா நீட்டா வந்து பார்டர் வரணும்னா அவ் இட் இஸ் பாசிபிள்? முடியாது, வராது இல்லையா. அதனால இப்படி இருக்கிற சூழ்நிலை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தால் எவ்வளவு வேணா ப்ராப்ளம் இருக்கட்டுங்க, வீட்டுக்கு முன்னாடி ஒரே ஒரு என்னன்னு கேட்டீங்கன்னா ஃபிக் ட்ரீ, அத்திமரம், அத்திமரம், ஒரே ஒரு அத்திமரம் வீட்டுக்கு முன்னாடி நம்ம நெட்டு வச்சாவே ஆட்டோமேட்டிக்கா வீட்டுக்கு மகாலட்சுமி கடாட்சம் வந்துடும். டெய்லி அந்த அத்தி மரத்தை நல்லா நீட்டை சுத்தியில குப்பையெல்லாம் கூட்டிட்டு தண்ணி ஊத்திட்டு இருக்கிற மஞ்சள் குங்கும வச்சுட்டாவே 100% என்னன்னு கேட்டீங்கன்னா மகாலட்சுமி கடாச்சு வந்துடும். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. கண்டிப்பா. அதுல இந்த அத்திரி ரிஷி வந்து அதுல வந்து உட்கார்றாரு. ஓகே, அத்திரி ரிஷி வந்து அதுல உட்கார்றாரு. அவர் உட்கார்ந்தாவே மகாலட்சுமி வந்துடும். அதுல வரக்கூடிய பழங்கள் ஆயிரக்கணக்கான குருவிகள் சாப்பிடும் போது ஆயிரக்கணக்கான குருவிகளுக்கு பறவைகளுக்கு நீங்க டெய்லி தானமா கொடுக்குறீங்க. அந்த குருவிகளோட அந்த ரீங்காரம் அப்படியே இருக்குல்ல, கிக்கி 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 பட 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 கிக்கி கிக்கிங், இதுல அந்த சவுண்ட் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ் இம்பாக்ட் ஆயிட்டு இருக்கும். நல்ல யோசனை பண்ணி பாருங்க. ஆமா, செக் பண்ணி பாருங்க. கரெக்ட். ஆனா நம்ம என்ன பண்றோம் கேட்டீங்கன்னா சார் ஃபிக்ட்ரி எல்லாம் விழுந்ததுன்னா குப்பையாகும் கூட்டணும், எங்க வைஃப் வந்து ரூமே கூட்டுறது இல்ல, எங்க ஹஸ்பண்ட் தான் கூட்டுறாரு அப்படின்னு நீங்க கேட்க கூடாது. ஓகே, சோ இந்த மாதிரி எது வேலை எப்படி செய்யணுமா அது செஞ்சாதான் அந்த பலம் எங்களுக்கு கிடைக்கிறது. எஸ் எஸ், சரி. அது இல்ல அப்படின்னா என்னன்னு ஒரே ஒரு மகிழ மரம், மகிழ, ஒரே ஒரு மகிழ மரம். சோ மகிழ மரம் வச்சு என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த மகிழம் பூ வர ஆரம்பிச்சிருச்சுனாவே டெஃபினட் உங்க வீட்டுல மகாலட்சுமி கடாட்சம் வரும். கூடவே என்னன்னு கேட்டீங்கன்னா கடன் குறையும், பணம் வாங்கினவர் வாபஸ் கொடுத்துருவாரு, ஏமாத்த மாட்டாரு. ஒன்று மகிழ மரம் நட்டு வைங்க, அதர்வைஸ் எனக்கு என்ன அத்திமரம் நட்டு வைங்க. டெஃபினட்டாக எனக்கு என்ன நீங்கள் நினச்சது நடக்குது. நீங்கள் கோயிலுக்கு போங்க, போகாமல் விடுங்க, வாட் எவர் இட் மேபி, ப்ரேயர் நீங்கள் என்ன வேணால் ப்ரேயர் பண்ணுங்கள், பண்ணாமல் இருங்க, நான் அந்த பாயிண்ட்டுக்கு வரல. இதை செஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக நடக்குது. ஓகே, யோசனை பண்ணி பாருங்கள். அதாவது ஒரு சில டிரைவர் வந்து என்னென்னா கண்ணாடியில் தண்ணி ஊற்றி கழுவுவார், சோப் போட்டு கழுவார், எல்லாம் பண்ணுவார். ஒரு சில டிரைவர் பியூர் காட்டன் துணியில் சும்மா குச்சியில் கட்டி இப்படி தட்டுவார், தட்டிட்டு வண்டி எடுத்துகிட்டு போவார். பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும் கண்ணாடி, அது மட்டும் எப்படி எதையுமே
சிஸ்டமேட்டிக்கா ஓகே பேரலலா நம்ம ஒரு காரியத்தை செஞ்சு செய்ய கண்டிப்பா நீங்க நினைச்சது கண்டிப்பா நடந்தே தீரும் டு இட் சோ பிரீத்திய பிரேட்சகரே நான் கன்னடத்துல ஆமல் ஹெல்த்தினி இப்போ ஒரு காலர் இருக்கற அவங்க கிட்ட பேசலாம் ஹலோ ஹலோ வணக்கம் மேடம் வணக்கம் சார் சொல்லுங்க சார் எங்க இருந்து கூப்பிடுறீங்க யார் பத்தி கேட்கணும் மேடம் என்ன பத்தி தான் மேம் கேட்கணும் ஓகே சொல்லுங்க சார் உங்க பேர் வித் இனிஷியல் எஸ் கிருஷ்ணராஜ் எஸ் கிருஷ்ணராஜ் டேட் ஆஃப் பர்த் 27-6-95 ப்ளட் குரூப் பி பாசிட்டிவ் மேம் டோர் ஃபேசிங் சவுத் மேம் என்ன பண்றீங்க மிஸ்டர் கிருஷ்ணராஜ் மேம் காலேஜ் முடிச்சிட்டேன் மேம் கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் மேம் ஓகே அத பத்தி கேக்கணும் என்ன காலேஜ் முடிச்சிருக்கீங்க மிஸ்டர் எஸ்கே சாரி மவசிவ சார் மவசிவ சார் பி மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிச்சிருக்கேன் சார் ஓகே ஆல்ரைட் சூப்பர் ஃபர்ஸ்ட் கிளாஸ் இப்போ கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார் இப்போ 2 வருஷமா ஓகே எழுதுங்க எக்ஸாம் எழுதுங்க முதல்ல ஒரு எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆயிருச்சு ஞாபகம் இருக்கா ஆமா சார் எதுல இந்த எக்ஸாம் எந்த எக்ஸாம் எஸ்ஐ எக்ஸாம் சார் இந்த எக்ஸாம் ஒன்று எழுதி ஃபெயில் ஆனிச்சு இல்லையா ஆமா சார் கான்ஸ்டபிள் எக்ஸாம் இந்த எக்ஸாம் ஒன்று எழுதி ஃபெயில் ஆனது ஞாபகம் இருக்கா இருக்கா நான் இருக்கு சார் இருக்கு சார் புரிஞ்சுக்கிட்டீங்க கேட்டுக்கோங்க இந்த எக்ஸாம் எழுத போறோம் பாஸ் ஆகணும் அவ்வளோ அதோட தான் நிறுத்தணும் சரிங்க சார் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுனா வேலை கிடைக்குது ரெண்டு பாயிண்ட் தான் நினைக்கணும் இந்த ஸ்டார்டிங் எண்டு தான் நீங்க யோசனை பண்ணும் ஓகே சார் ஓகே நடுவில் வந்து கிடைக்காம போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்றது ஏது பண்றது அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா அது இருக்குமா இது இருக்குமா தயவு செஞ்சு அந்த அந்த வேவரிங்கே போகாதீங்க போனீங்கனாவே கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகாது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வேவரிங் மைண்ட் நிறையா இருக்கு ஆமாம் சார் அதுவும் எப்போன்னு கேட்டிங்கன்னா என்னன்னு கேட்டால் ஃபெப்ரவரி மாதம் அந்த மாதிரி வேவரிங் மைண்ட் இருக்கும் மே மாதம் அந்த மாதிரி வேவரிங் மைண்ட் இருக்கும் அதே மாதிரி ஜூன் மாதம் அந்த மாதிரி ஒரு வேவரிங் மைண்ட் இருக்கும் லாஸ்ட் டைமில் ஜூன் மாதம் தான் அந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆனீங்க ஆமாம் சார் பார்த்தீங்களா என்ன பேர் அந்த எக்ஸாம் பேர் வேண்டாம் என்ன சந்தோஷம் பாருங்க சரி ஃபெயிலியர் ஆனாலும் ஒரு சந்தோஷமா இருக்கு இல்லையா விட்டுருங்க நடப்போம் மன்னிப்போம் ரைட்டா சரி பண்ணுங்க ஆல் தி பெஸ்ட் நீங்க என்ன பண்ணுங்க ஒரே ஒரு முறை டைம் இருந்தா உங்களுக்கு நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க நாமக்கல்ல இருந்து பேசுறேன் சார் நாமக்கல்ல இருந்து பேசுறீங்க உங்களுக்கு டைம் இருந்தா நீங்க ஒரே ஒரு முறை தேனி பெரியகுளம் ஈச்சமலை மகாலட்சுமி கோவில் அங்க இருக்கக்கூடிய சித்திபுத்தி கணபதி கிட்ட போயிட்டு உட்காந்து ஒரு 24 minutes 24 நிமிஷம் உட்காந்து நல்லா நீட்டா வடக்கு பார்த்த மாதிரி உட்காந்து ப்ரே பண்ணிட்டு வாங்க கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைச்ச தீருது போட்டுப்பாங்க ಥ್ಯಾಂಕ್ ಯು ಸರ್ ಹಾಗೆ ಪ್ರೀತಿಯ ಪ್ರೇಕ್ಷಕರು ಬಹಳ ಜನ ಗೊತ್ತಿರೋ ಹಾಗೆ ಒಂದೊಂದು ಕಾಂಬಿನೇಷನ್ ಅವರು ಒಂದೊಂದು ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ಹೋಗೋ ಒಂದು ಪದ್ಧತಿ ಇದೆ ಅಂದರೆ ವರ್ಷದಲ್ಲಿ ನೀವು ಯಾವ ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ಹೋಗ್ತಿರೋ ಅದು ಬಹಳ ಮುಖ್ಯ ಅಲ್ಲ ಆದರೆ ನಿಮ್ಮ ಗ್ರಹಗತಿಗಳಿಗೆ ಅಥವಾ ನಿಮ್ಮ ಒಂದು ಕಾಂಬಿನೇಷನ್ಗೆ ಯಾವ ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ಹೋದರೆ ಅಂತಹ ಒಂದು ಒಳ್ಳೆ ಫಲ ಸಿಗುತ್ತೆ ಅನ್ನೋದು ನಿಮ್ಮ ಕೈಯಲ್ಲಿದೆ ಆದರೆ ಬಹಳ ಜನ ಏನು ಹೇಳೋದು ನಾವು ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ಹೋಗಲ್ಲ ನನಗೆ ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ಹೋಗೋಕ್ಕೆ ಇಷ್ಟ ಇಲ್ಲ ನಂಬಿಕೆ ಇಲ್ಲ ಅದಿಲ್ಲ ಇದಿಲ್ಲ ಆದರೆ ಜೀವನದಲ್ಲಿ ಸುಖ ಶಾಂತಿ ನೆಮ್ಮದಿ ಆರೋಗ್ಯ ಐಶ್ವರ್ಯ ಬೇಕಪ್ಪ ಅನ್ನೋ ಒಂದು ಜನರು ಕೂಡ ಇದ್ದಾರೆ ಯಾವ ಒಂದು ಫಲಿತಾಂಶ ಬೇಕೋ ಅದು ಬೇಕೋ ಆದರೆ ಅದಕ್ಕೋಸ್ಕರ ಪ್ರಯತ್ನ ಪಡೋದಾಗಲಿ ಅದಕ್ಕೋಸ್ಕರ ಶ್ರಮ ಪಡೋದಾಗಲಿ ಇಲ್ಲವೇ ಇಲ್ಲ ಅಂಥವ್ರಿಗೆ ಏನು ಮಾಡಬೇಕು ಅಂದರೆ ಹತ್ತಿ ಮರ ನಿಮ್ಮ ಮನೆಯ ಮುಂದೆ
ಹತ್ತಿ ಮರನ ನೆಡಬೇಕು. ದಿನನಿತ್ಯ ಹತ್ತಿ ಮರ ದೊಡ್ಡ ಆಗ್ತಾ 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 ಏನ್ ಮಾಡ್ಬೇಕು, ಆ ಕಸ ಎಲ್ಲ ತೆಗೆದು ಒಂಚೂರು ನೀರು ಹಾಕಿ ಅರ್ಶಿನ ಕುಂಕುಮ ಇಟ್ಟು ನಮಸ್ಕಾರ ಗಿಡ ನಮಸ್ಕಾರ ಮಾಡಿ ತದನಂತರ ಒಳಗೆ ಬರಬೇಕು. ಈ ತರ ಮಾಡೋದ್ರಿಂದ ಹತ್ತಿ ಮರದ ಒಂದು ಏನ ಒಂದು ನೀವು ಗಿಡವನ್ನ ನೆಡ್ತಿರೋ ಅದರಿಂದ ಲಕ್ಷ್ಮಿ ಕಟಾಕ್ಷ ನಿಮಗೆ ಉಳಿಯುತ್ತೆ. ದುಡ್ಡು ಹಾಗೆ ನಿಮ್ಮ ಒಂದು ಜೀವನದಲ್ಲಿ ಯಾವುದೇ ಒಂದು ಕಷ್ಟ ಇದ್ರು ಅದು ನಿರ್ವಿಘ್ನವಾಗಿ ಹೊರಟೋಗುತ್ತೆ. ಅದಕ್ಕಿಂತನೂ ಹೆಚ್ಚಾಗಿ ಏನದು ಮಗಿಲ ಮರ ಅಂದ್ರೆ ಹತ್ತಿ ಮರದ ಕಷ್ಟ ಆಗುತ್ತೆ, ಅದೆಲ್ಲ ಕ್ಲೀನ್ ಮಾಡ್ಬೇಕು ಮಟ್ಟಬೇಕು ಅನ್ನೋದಾದ್ರೆ ಮಗಿಲ ಮರ ಅಂತಿದೆ, ಆ ಮಗಿಲ ಗಿಡವನ್ನ ನೆಡಬಹುದು. ಅದೇ ತರ ಪೂಜಾ ಪುರಸ್ಕಾರ ಮಾಡಿ ನಿಮ್ಮ ಜೀವನದಲ್ಲಿ ಲಕ್ಷ್ಮಿ ಕಟಾಕ್ಷ ಅಂದ್ರೆ ಫ್ಲವರ್ಸ್ ಪಾತೀನಾ ಪ್ಯೂರ್ ವೈಟ್ ಆಗಿರೋ ಮಾದರಿ ಇರುತ್ತೆ, ಪೋಗ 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 ಬ್ರೌನಿಶ್ ಆಗೋ. ಓಕೆ, ಮಗಿಲ ಭಯಂಕರ ಸ್ಮೆಲ್ ವರೋ. ಓಕೆ, ಮಗಿಲ ಗಿಡವನ್ನ ನೆಟ್ರೆ ಬಹಳ ಒಳ್ಳೇದು. ಇಪ್ಪ ನೆಕ್ಸ್ಟ್ ಕಾಲರ್ ಯಾರು ಕೂಪ್ರಾ ಪಾಕ್ಲ? ಹಲೋ ஹலோ, நான் மணல்ல இருந்து பேசுறேங்க. வணக்கம்மா, மாவா சிவா சொல்லுங்கோ, எப்படி இருக்கீங்க? வணக்கங்க, நல்லா இருக்கோம்மா. நல்லபடி இருக்கணுமா சொல்லுங்கோ, யார் பத்தி கேட்கணும்? என்ன பத்தி தான்மா கேட்கணும்? உங்க பேர் சசிகலா? வி சசிகலா. ஓகே, சசிகலா வி. டேட் ஆஃப் பர்த்? 15/7. ஓகே, 1975. வீடு கிழக்கு பார்த்து வாசல். ஓகே, பிளட் குரூப்மா? பி பாசிட்டிவ். என்ன பண்றீங்க சசிகலா மேடம், என்ன கேக்கணும் உங்க பத்தி சொல்லுங்க. வீட்ல தான்மா இருக்கேன். ஓகே, எவ்வளவு வருமானம்? வருமானம் எவ்வளவு வருமானம் தல பத்தல. என்ன படிச்சிருக்கீங்க திருமதி சசிகலா? இல்ல சார், படிக்கல சார். சும்மா ஒண்ணா கூட படிக்கலையா? இல்ல, 5வது வரைக்கும் தான் சார் படிச்சிருக்கேன். சரி, 10 லட்சத்துக்கு எவ்வளவு சைபர்? 5 சைபர் சார். 10 லட்சத்துக்கு தப்பிச்சிட்ட அப்படி. சரி, 1 ரூபாய்க்கு 1 ரூபாய்க்கு எத்தனை சைபர்? 1 ரூபாய்க்கு 1 ரூபாய்க்கு எத்தனை சைபர்? எஸ் சார், நல்லா யோசனை பண்ணி சொல்லணும், தப்பா சொல்லிட கூடாது. வெள்ளிக்கிழமைனால 1 ரூபாய்க்கு 1 ரூபாய்க்கு எத்தனை சைபர்? 1 ரூபாய்க்கு 10 சைபர் வராதே சார். அதுக்குள்ள கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்க. சரி, விடுங்க, பரவாயில்ல, விடுங்க, நோ ப்ராப்ளம். சரி, என்ன கேட்க வந்திருக்கீங்க திருமதி சசிகலாமா? சார், பசங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க? எனக்கு 3 பசங்க சார். 3மே பசங்களா? ஆ, 2 பொண்ணு 1 பையன் சார். ஓகே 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 ஓகே. என்ன படிக்கிறாரு பையன்? வந்து பொண்ணு வந்து டிப்ளமோ முடிச்சிட்டு வேலைக்கு போறாங்க. குட், நல்லது. பெரியவங்க சின்னவங்க 3rd இயர் படிக்கிறாங்க இந்த வருஷம். பையன் 8th ஸ்டாண்டர்ட் படிக்கான் சார். பசங்களுக்கு எல்லாம் கல்யாணம் பண்ணனும். சரி, பண்ணிக்கலாம், ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. மண்டபம் சொல்லணுமா? புக் பண்ணுமா? இல்ல சார், எனக்கு எப்படி இருக்கு, நான் எப்படி பசங்களை ரன் பண்ணுவேன், வீட்டை இது பண்ணுவேன்? சார் எப்படி இருக்காருங்க? சார் என்ன பண்றாருங்க மேடம்? அவர் டிரைவர் சார். டிரைவரா இருக்காரு. ஓகே ஓகே. சோ, உங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன பற்றாக்குறை இருந்துகிட்டே இருக்கும் சசிகலா? எப்பயுமே பற்றாக்குறை இருந்துகிட்டே இருக்கும். நீங்க அதை பத்தி ஒன்றும் கவலையப்படாதீங்க. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் இப்படி பாவடை தூக்கி கட்டிக்கிட்டு வேலையை செய்ய பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அதே வேலை தான் உங்களுக்கு. அண்டர்ஸ்டாண்டிங்களா? அதனால நீங்க என்ன பண்ணுங்க, வீட்டுக்கு பக்கத்துல வந்து ஏதாவது விநாயகர் கோவில் ஆர் ஆஞ்சநேயர் கோவில் இருக்கு இருக்கு சார். நேத்து கூட போயிட்டு வந்தோம் சார். ஓ, நேத்து போயிட்டு வந்ததுனாலதான் கிடைச்சிருச்சு லைன். ஆமா சார், ஆஞ்சநேயர் கோவிலுக்கு நேத்து போயிட்டு வந்தோம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வால் பகுதியில பின் பக்கத்துல வந்து கல்பூரம் பார்த்து வச்சுக்க முன்னும். சரிங்க சார், அண்டர்ஸ்டாண்டிங்களா? இதை நீங்க செய்ய செய்ய ஆட்டோமேட்டிக்கா எனக்கு என்ன பிரச்சனை கண்ட்ரோல் ஆகுது. டெய்லி நீங்க அனுமன் சாலிசா ஸ்லோகன் நீங்க கொஞ்சம் படிக்கணுமா, கொஞ்சம் எழுத்து கூட்டியாவது படிங்க. எழுத்து கூட்டி படிப்பீங்களா? படிக்கிறது எழுத்து எல்லாம் வரும் சார். வரும் இல்லையா? ஒன்றும் பிரச்சனை இல்லை தானே? ரைட்டு. ரெண்டாவது எனக்கு என்ன, 2020 எனக்கு என்ன கட்டின வீடா ஒன்று கடனில் வாங்குற மாதிரி ஒரு வாய்ப்பு வருது அடுத்த வருஷம். ஆ சரி சார், எனக்கு வீடெல்லாம் வேணாம் சார், பசங்களுக்கு கல்யாணம் பண்ணணும் சார். சொல்லுங்க சார். சரி ஆகுது, விடுங்கம்மா, நீங்க கவலைப்படுறீங்க, சுபம் நடக்குது. ஒன்னு வீடு கட்டுறீங்க, கல்யாணம் பண்றாங்க, போறது வரது எல்லாமே நடக்குது 2020 சொல்லுமா? என்ன புரியல? ஓகே, டன் சார். சொல்லுமா? ஹலோ, சாமி ஸ்தானம் பண்ண சொல்றீங்க இல்லையா, முன்னோர்கள் சாபம் போறதுக்காக சாணி பால் பன்னீர் எல்லாம் வச்சு, அது யார் வேணாலும் பண்ணலாமா இல்ல எப்படி சார் அது? முன்னோர்கள் சாபம் போகணும் அப்படின்னா யார் வேணாலும் பண்ணலாம. யார் கையில அழுக்கு இருக்கோ அவங்க வந்து என்ன சோப்பு போட்டு கழுவுற மாதிரி இது. நாங்க கூட செஞ்சுக்கலாமா சார்? எஸ், தப்பே கிடையாதம்மா. தெரிஞ்சுக்கலாம், கரெக்டா தெரிஞ்சுக்கலாம்.
நெய்யே எப்படி பசுமாட்டு நெய்க்கும் எருமை மாட்டு நெய்க்கும் வாசம் வரும் இல்லையா? ஆமா ஆமா. பட்டு சிலைக்கு காட்டன் சிலைக்கு பார்த்தவன தெரியும் இல்லையா? ஆமா ஆமா ஆமா. ஆமா ஆமா. என்ன சாப்பிட்டீங்க காலையில சசி? ரசம் சாதம் தான் சார். ரசம் சாதம் கொத்தவரங்க பொரியல் சார். ஓ சூப்பர் அருமை. சரி நன்றி. தேங்க் யூ. தேங்க் யூ மேடம். ரசம் சாதம்மா. ஆமா. இன்னைக்கு சார் பெங்களூர்ல இருக்காரு. இன்னைக்கு நாளைக்கு சார் பெங்களூர்ல இருக்காரு. 29th 30th சார் சென்னையில் இருக்காரு. ஸோ சென்னை வியூவர்ஸ், பெங்களூர் வியூவர்ஸ், நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் நம்பர் இருக்கு இல்லையா, ஃபோன் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணும் சொன்னால் கேட்டுட்டு நீங்கள் கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மீட் பண்ணலாம். எந்த லைஃப்பில் பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் இருக்குது. ஸோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும். அதே மாதிரி என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஜான்வரி 4th, 5th, 6th, 7th, 8th என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊட்டியில் இதே மாதிரி ஷூட்டிங் வச்சுருக்கோம். நீங்கள் டைரெக்டாக நேருக்கு நேராக வந்து இங்கே பேசலாம். அதெல்லாம் ஒன்றும் ஃபீஸ்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ஊட்டிக்கு வந்து மீட் பண்ணிட்டு இது பண்ணலாம். ஸோ வரத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து என்னென்ன ஃபோன் பண்ணிட்டு நீங்கள் டைமிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக. அந்த நம்பர் 7373740027. இன்னொரு முறை சொல்கிறேன், 7373740027. இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா ஊட்டியில் எந்த இடத்துல ஷூட்டிங் நடக்குது, எப்போ நீங்கள் வரலாம், என்ன இதுன்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. ஆனால் வரும்போது தயவு செஞ்சு சொட்டர் கொண்டாந்துருங்க, மஃப்ளர் கொண்டாந்துருங்க. அங்கே வந்து அப்படியே பல்லு இப்படி டைப் பிடிக்க வேண்டாம். அது ஷூட்டிங்க்கு வரவங்க தயவு செஞ்சு சின்ன சின்ன சிக்கு மோகுலாம் கொண்டாந்துட வேண்டாம். அது பாட்டுக்கு ஒய்யா ஒய்யான்னு கத்திட்டு கிடக்கும், நீங்களும் பார்க்க முடியாது, அந்த குழந்தையும் பார்க்க முடியாது. ஓகே. ஸோ வியூவர்ஸ், இப்போ நெக்ஸ்ட் காலர். ஹலோ மேடம், வணக்கம். மேடம் வணக்கம், சொல்லுங்க. மகாசிவா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். அந்த நிகழ்ச்சி நான் வந்து ஒரு கோயம்புத்தூர்ல இருந்தே 20 வருஷத்துக்கு முன்னால சாரை பார்க்கணும்னு, அது பார்க்கவே முடியல என்னால. From 20 years அப்பாயின்மெண்ட் வேணும் சார், மீட் பண்ணணும் ட்ரை பண்றீங்க, அங்கே முடியாது, முடிவில்லை. இப்போ ஆமாம் சார், ஆமாம் மேடம். இப்போ மதுரையில் வரும்போது பார்க்கணும்னு. அப்போ சிவகங்கையில இருக்கேன், இருப்பு வந்து. ஓகே, ஒரு முக்கியமான கேள்வி சார்ட்ட கேட்கணும். கேளுங்க கேளுங்க. யார் பத்தி கேட்கணும், அவங்க டீடைல்ஸ் கொடுங்க. அது வந்து என் பேர் வந்து பி அம்சலட்சுமி. பி அம்சலட்சுமி. ஹம்சலேக்கினி. ஹம்சலட்சுமி. ஓகே. டேட் ஆஃப் பர்த்? டேட் ஆஃப் பர்த் வந்து 26 26/5/1963. ஓகே. பிளட் குரூப்? அது வந்து ஏ பாசிட்டிவ்னு நினைக்கிறேன், அது சரியா தெரியல மேடம். டோர் ஃபேசிங்? வடக்கு. என்ன கேட்கணும், உங்களுக்கு பிரச்சனை கேளுங்க. அது வந்து வந்து நான் பிறந்தது வந்து சிவகங்கை ஜமீன் சாருக்கு தெரியும், வேலுநாச்சியார். ஆமா. அது வந்து எப்படின்னா, அந்த ஒரு பிறந்ததுலேருந்து ஒரு 10-15 வருஷம் செல்வாக்கு, அதுக்கு பிறகு கல்யாணம் பண்ணி போய் ஒரு வீட்டில் வந்து திடீர்னு இறந்துட்டார் கோயம்புத்தூர்ல. ஓகே. இப்போ சார் வந்த அவர் சம்பாத்தியம் பண்ணின சொத்து, பூர்வீக சொத்து எல்லாம் என் கையை விட்டு போயிருக்கு. ரொம்ப ஒரு நொடிவான நிலையில வாடகைக்கு வந்து இருக்கேன் ஒரு இடத்துல. ஓகே. இப்போ பூர்வீக சொத்து, இந்த ஜமீன்ல ராஜா கொடுத்த சொத்துக்கள் வந்து ஒரு 8 ஏக்கருக்கு நாங்கள் ஒரு 12 பேர் கேஸுக்கு போயிருக்கோம். அது வந்து கிடைக்கணும் சார், கிடைச்சாதான் வாழ்க்கையில நல்லா இருக்கலாம். அதுக்கு தான் சார் உங்கள்கிட்ட. இப்போ உங்கள் ஃபோன் நம்பர் கொடுமா. ஃபோன் நம்பர் நான் வெளியில் நிற்கிறேன் சார். ஓகே. வெளியில நிக்கிறேன். உங்களுக்கு டிவில இங்க தங்கச்சி எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கு. ஓகே. ஆல்ரைட் ஆல்ரைட். சோ உங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டேனா, கொஞ்சம் எலாபரேட்டா பேசணும். இதுல வந்து பேசுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. உங்க நம்பர் கொடுங்க, நான் ஆபீஸ்ல கூப்பிட சொல்றேன். சரி சார். இப்ப உள்ள போய் லைன்ல ஃபோன் பண்ணவா? உங்க ஃபோன் நம்பர் கொடுங்கம்மா. சார், தங்கச்சி வீட்டு நம்பர்ல பேசிக்கிட்டீங்க, இருங்க வா. அப்படி என்னவா? இல்லம்மா, அவங்க நம்பர் உங்களுக்கு தெரியாதா? இருங்க சத்தா. சில நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா, பெரியவங்க பெரிய ராஜபரம்பரில் பிறந்திருப்பாங்க. அந்த ராஜபரம்பரில் பிறந்து என்னென்னா, ஒரு தலைமுறைக்கு நல்லாயிருக்கும், இல்லை அடுத்த தலைமுறை அடுத்தது நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு 3-4 தலைமுறை போக போக இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக டிஸப்பியர் ஆயிடுது. அது ஒரு சிலருக்கு வந்து கிரக வெயிட் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக டெஃபினட்டாக அவங்க கொடுக்கக்கூடிய சொத்தை அவங்க பயன்படுத்த முடியாது. ஒரு சிலருக்கு வந்து என்னென்னு அந்த கிரக வெயிட் இருக்கும். அப்போ அந்த கிரக வீட்டுக்கு தகுந்த மாதிரி என்னென்னு, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கோவில்கள், பூஜை புனஸ்காரங்கள், அது இது எல்லாம் செஞ்சாகணும். அதேமாரி உத்தராயண காலத்திலையும் தட்சிணாயன காலத்திலையும் அதற்கு உண்டான ஒரு பூஜை புனஸ்காரங்கள் 6 மாதத்துக்கு ஒரு முறை நம்ம செஞ்சுட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம சொத்து நம்மகிட்ட இருக்கும். எப்படி மரத்தில் வந்து காய் கரெக்டாக வரணும் அப்படின்னா, அதுக்கு தகுந்த மாதிரி பாதுகாப்பு வேணும், அதுக்கு தகுந்த மருந்து அடிக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஃபெர்டிலைசர் போடணும். கண்டிப்பாக. ஒரு உரங்கிறம் போட்டால் மட்டும்தான், போன முறை 4 டன் காய் எடுத்தோம் அப்படின்னா இந்த முறையும் அதே மாதிரி எடுக்க முடியும். இல்லை என்றால் எனக்கு என்ன, ஒரு முறை காய் இல்லாமல் போயிடும். ஹலோ ஹலோ
ಸೊ ಲೈನ್ ಕಟ್ ಆಯ್ತು. ಹಾಗೆ ಪ್ರೀತಿಯ ಪ್ರೇಕ್ಷಕರೇ, ಇನ್ನಷ್ಟು ವಿಚಾರಗಳು, ಇನ್ನಷ್ಟು ಸಮಸ್ಯೆಗೆ ಸೂಕ್ತವಾದ ಪರಿಹಾರನ ಎಸ್ ಮಹಾಶ್ರೀರಾಜನ್ ಅವ್ರು ನೀಡ್ತಾರೆ. ಆದ್ರೆ ಈಗ ಒಂದು ಚಿಕ್ಕ ವಿರಾಮ. ಯು ಕ್ಯಾನ್ ಫಾಲೋ ಡಾಕ್ಟರ್ ಎಎಸ್ ಮಹಾಶ್ರೀರಾಜನ್ ಆನ್ ಫೇಸ್ಬುಕ್, ಶೇರ್ ಚಾಟ್ ಅಂಡ್ ಇನ್ಸ್ಟಾಗ್ರಾಮ್. ಆರ್ ಐಡಿ ಎಎಸ್ ಮಹಾಶ್ರೀರಾಜನ್. ಫಾರ್ ಮೋರ್ ಇನ್ಫಾರ್ಮೇಶನ್ಸ್ ಡೌನ್ಲೋಡ್ ಅವರ್ ಆಪ್ ಮಹಾಶ್ರೀರಾಜನ್ ಫ್ರಮ್ ಪ್ಲೇ ಸ್ಟೋರ್. ಟು ವಾಚ್ ಅವರ್ ಲೇಟೆಸ್ಟ್ ವಿಡಿಯೋಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಅವರ್ ಯೂಟ್ಯೂಬ್ ಚಾನಲ್ ಮಹಾಶ್ರೀರಾಜನ್ ಸ್ಪೇಸ್ A.S ಅಂಡ್ MSR ಸ್ಪೇಸ್ ವಿಷನ್ ಸ್ಪೇಸ್ ಗೋಲ್ಡ್ ಟೈಮ್. ಪ್ರೆಸ್ ದಿ ಬೆಲ್ ಐಕಾನ್ ಟು ಗೆಟ್ ನೋಟಿಫಿಕೇಶನ್ಸ್. ಡೂ ಲೈಕ್, ಶೇರ್ ಅಂಡ್ ಕಮೆಂಟ್ ಅವರ್ ಯೂಟ್ಯೂಬ್ ವಿಡಿಯೋಸ್. ವಿಸಿಟ್ ಅವರ್ ವೆಬ್ಸೈಟ್ www.goldtime27.com.